சங்கத்தமிழோட அடுத்த முத்து ஊரின் பெருமை உணர்த்தினாள் ஒருத்தி. வீராம்பட்டினம் என்பது புதுவைக்கரையில் விளங்கிடும் ஊராம். புலவர் பிரான் வீர வெளியனார் தோன்றிய இடமென இதனை விளக்குவர் அறிஞர். தித்திக்கும் கவிதை தீட்டி அகத்துறையில் புகழ்பெற்ற தித்தனார் எனும் கவிஞர் இவர் பெற்ற மகனே ஆவார். திறன்மிக்க மகனை ஈன்ற வெள்ளையனாரும் புறப்பாட்டில் ஒரு புதுமைதனை காட்சியாக்கி வேட்டுவர் இல்லத்து பெண் விளக்கின் மாண்புதனை காட்டுகின்றார் கவிதை ஒளி காவியமாய். முன்னை கொடியும் முசுண்டை கொடியும் பின்னி படர்ந்து விரிந்து பறந்ததால் பந்தல் என ஒன்று வேண்டாம் வெயில் மறைக்க என பலாக்கணிகள் தொங்குகின்ற அடர்மர நிழலின் கீழே வேடன் ஒருவன் உறக்கத்தை தழுவிக்கொண்டு வேல் பிடித்த கரத்தை கூட தளர்த்தி கிடந்தான். வேலுக்கு பதிலாக அவன் அருகே படுத்துக்கொள்ள சேலுக்கு இணையான விழிப்படைத்த அவன் துணைவி விருப்பம் கொண்டு மெல்ல நடந்து இல்லத்துக்குள்ளிருந்து அந்த வெள்ளப்பாகு இதழால் கொடிபந்தல் தன்னை கூர்ந்து நோக்குகின்றார். களைப்புற்ற கணவன் அருகில் ஒரு மலை போல ஒளியின்றி உட்கார வேண்டும் என்றும் கண்களின் பசி தீர அவன் கட்டழகை பார்த்து கழித்திட வேண்டும் என்றும் தாமரை முட்டிரண்டை சற்று தாமதமாய் அவன் தடந்தோளின் பக்கம் திருப்பினால் போதும் என்றும் அவசரப்பட்டு ஒரு முத்தம் அரும்பமைசை உதட்டின் மேல் அழித்துபடின் அவன் விழித்து கொள்ள நேரும் என்றும் ஆணைகளை வேட்டையாடி அயர்ந்து தூங்கும் ஆளனது ஓய்வு களைத்தல் அவன் உடல் நலனுக்கு ஆகாதென்றும் முழு தூக்கம் முடியட்டும் பின்னர் காலை கதிர் எழுமட்டும் முடியாமல் தொடரலாம் இன்பம் என்றும் தொலைவில் நின்று அத்தோகை நல்லால் காற்றில் அலை அலையாய் எழுகின்ற கருங்கூந்தல் கோதி எண்ணமிட்டு நின்றிருந்தாள். அவள் வண்ணமிட்ட மார்பகமோ உயர்ந்துயர்ந்து உயிரை வாங்கி தணிந்து பின்னும் உயர்ந்தெழுந்து மென்மேலும் அவள் தனியாத தாபத்தை வெளிப்படுத்தும். துணிந்து சென்று அவன் மேல் விழுந்து விட்டால் நல்ல தூக்கத்தை களைத்த குறை அவள் மனதை குடையும். அதனாலே அவன் அருகே சென்று அசையாமல் படுத்துக்கொண்டு அயர்வு நீங்கி அவன் விழிப்புற்று புரளும் போது அத்தான் என அழகு விரல்களாலே முகம் தடவி முத்தாக ஒரு முத்தம் கொடுப்பதென முடிவு கட்டி காட்டு வழியில் தேய்ந்து காய்த்து போன கால்களையும் காய்ந்த சருகுகளின் மேல் பூ போல ஓசையின்றி ஊன்றி விழிமூடி துயில் கொள்ளும் வேடனிடம் தொப்புள் சுழியின் எழில் மூடாமல் சுகந்தமிகு வசந்தமென நடக்கலுற்றார். அப்போது பலாக்கணிகள் குலுங்குகின்ற மரநிழலே படர்ந்திருக்கும் கொடிகள் நிறை இலைமறைவில் படுத்திருக்கும் வேடனுக்கு மிக அருகாமையில் தடுத்துரைத்த பெண்மான் ஒன்றை தழுவிக்கொண்டு ஆண்மான் தந்த அருஞ்சுகத்தை இழப்பதற்கும் மனமின்றி அந்த பெண்மான் வீண் முயற்சி எடுத்து மீண்டும் தடையொன்றும் சொல்லாமல் இருமாலும் இன்பத்தின் உச்சியிலே மிதந்து தருநிழலில் தவமிருந்து வரம் பெற முனைவோர் போல தமை மறந்த நிலையுற்ற இயற்கையின் திருக்கூத்தை அந்த இல்லத்தரசி இருவிழி கொட்டாமல் பார்த்தயந்தாள். உடனே அவளுக்கு ஒரு அச்சம் உள்ளத்தில் வெளிச்சமிட அப்பால் ஒரு அடிதனை எடுத்து வைக்கவும் தயக்கமுற்றாள். பலாமரத்து இலைச்சருகுகளில் படர்ந்துள்ள கொடியுதிர் மலர்களில் தனது பாதம் படுகின்ற சிறிய ஒளி கூட இமை மூடி இவ்வுலகை மறந்து துயில்கின்ற இளமை மிகு வேடனையை எழுப்பிவிட்டார். ஆர்த்தெழுகின்ற அவன் தோற்றம் கண்டு காதல் போர்க்களத்து வெற்றிக்கு போட்டியிடும் ஆண்மானும் பெண்மானும் அடைய இருந்த இன்பமெல்லாம் ஊன் பொங்கும் நேரத்தில் உழைப்பானை கவிழ்ந்தது போலாகி ஓடி உயிர் காத்து கொண்டாலே போதுமென இருமானும் வாடி பிரிய நேரிடுமே எனவும் எண்ணினார். அல்லது வேடன் எழுந்தவுடன் அருகிருக்கும் தனது வேலை எடுத்து வீசிவிட்டால் காதல் பாடந்தனை செயல் மூலம் பயிலுகின்ற ஈருயிரும் கலவி நடு பாதையிலே பலியாக வேண்டுமே என்று கவலை மிக கொண்டு விட்டார். இவை இரண்டு தீங்கினையும் தவிர்ப்பதற்கு தக்க வழி இங்கேயே நான் மறைந்து நிற்பதுதான் என்று அசையாத சிலை போல இருந்து விட்டார். விட்டாத இசை போல வீசும் தென்றல் அவள் பண்பை வாழ்த்தி பாடிற்றாங்கே. மாநிலத்தின் உணர்வுக்கு மதிப்பளித்து கருணைதனை மழையாக பொழிகின்ற மாதரசு வாழ்கின்ற இவ்வூரில் மானிடராம் பாணருக்கு பரிசு இல்லை என மறுப்போர் உண்டோ? பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற பழமொழியை பாவை இவள்தான் மெய்ப்பிக்கின்றாள் என்று பாணருக்கு அவ்வூரின் பண்பாட்டை வீரவெளியனார் எடுத்துக்காட்டி பரிசு பெறச் சென்றிடுவீர் பகை முடித்த தலைவனிடம் என கூற விரைந்திட்டார் வேகமாக பாணர் வீரவெளியனாருக்கு நன்றியினை குவித்தவாறே. முன்றில் முன்னையோடு முசுண்டை பம்பி பந்தர் வேண்டா பலா தூங்கு நீழல் கைமான் வேட்டுவன் கனை துயில் மடிந்ததென பார்வை மடப்பினை தழுகி பிரிதோர்
தீர்த்தொழில் தனிக்களை திளைத்து விளையாட இன்புறு புனர்நிலை கண்ட மனையோர் கணவன் எழுதலும் அஞ்சி கலையே பிணைவையின் தீர்தலும் அஞ்சி யாவதும் இல் வழங்காமையின் கல்லென ஒழித்து மான் அதல் பெய்த உணங்குதினை வல்சி காணக் கோழியோடு இதழ் கவர்ந்து உண்டென ஆற நெருப்பின் ஆறல் நார தடிவு ஆர்ந்திட்ட முழு வல்லூரம் இரும்பேர் ஒக்களோடு ஒருங்கு இனிது அருதி தங்கினை சென்மும் பாட தங்காது வேந்து தரு விழுக்குள் பரிசிலருக்கு என்றும் அருகாது ஈயும் வன்மை உரைசால் நெடுந்தகை ஓம்பும் ஊரே. புறநானூறு. பாடல் 320. பாடியவர் வீரை வலியனார்.